ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய யூடியூப் சேனல் வச்சுருக்க பசங்கள்லாம் எப்படி நம்ம இப்போ யூடியூப் ஸ்டுடியோ வச்சு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கோம், எப்படி தமிழ் யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த கஸ்டம் தமிழ் வச்சு எப்படி நம்ம அன்லாக் பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து க்ரோமுக்கு போயிடணும். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோலாம் எதுவும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். க்ரோமில் போய்ட்டு கூகுளில் போயிடுங்க. க்ரோம் போய்ட்டு www.youtube.com போடுங்க. யூடியூப் க்ரோமில் போய்ட்டு யூடியூப் போங்க. ஸ்ட்ரைட்டாக யூடியூப் போகாதீங்க. க்ரோமில் போய்ட்டு யூடியூப் போய்ட்டு எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது லோடிங் இதில், அதனால் கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு எப்படி வருது, நார்மலாக ஃபோனில் யூடியூப் செட் பண்ணால் எப்படி வரும், அந்த 3 டாட்ஸ் அமுத்திங்கன்னா அந்த கீழே வந்து டெஸ்க்டாப்னு இருக்கும். டெஸ்க்டாப் சைட்டை குத்திக்கிட்டிங்கன்னா போதும். அந்த 3 டாட்ஸ் அமுத்தி டெஸ்க்டாப் டைப் அதை குத்திங்கன்னா போதும், நம்மளுக்கு டெஸ்க்டாப்பில் வர மாதிரியே வரும். முன்னாடி நம்ம பார்த்தது வந்து ஃபோனில் நார்மல் ஃபோனில் வர மாதிரி, இப்போ வந்து டெஸ்க்டாப்பில் வர மாதிரி. எனக்கு ரொம்ப லேட்டாக வருது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அது லோட் ஆகிட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் லோட் ஆகுது. லோட் ஆகிட்ட பிறகு நம்ம சேனல் லோகோலாம் வரணும். நம்ம சேனல் லோகோ வந்துருச்சுன்னா அதை கிளிக் பண்ணால் நம்மளுக்கு வந்து யூடியூப் ஸ்டுடியோ இருக்கும். யூடியூப் ஸ்டுடியோ கிளிக் பண்ணணும். பாருங்கள், எனக்கு கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது. அதை நான் ஜூம் பண்ணுறேன். எனக்கு அங்கே இன்னும் லோகோ சிம்பிள் வரல. அங்கே கீழே அந்த யூடியூப் நோட்டிஃபிகேஷன் தரும், அலோ கொடுத்துக்கோங்க. அதை அலோ கொடுத்துட்டு சேனல் லோகோ வந்துச்சு. இப்போ அதை கிளிக் பண்ணேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சின்ன லோடிங் இதுவாகிடுச்சு, ப்ராப்ளம் ஆகிடுச்சு. நம்ம இந்த புதுசாக நம்ம சேனலில் பார்க்கணும் எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொரு மோட்டிவேஷன் தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போட தோணும். அது வந்துச்சு. எனக்கு வந்துட்ட பிறகு நம்ம கீழே வந்து கிரியேட்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிம்பிளை பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு யூடியூப் ஸ்டுடியோன்னு. எல்லா யூடியூப் வச்சுட்ருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் அது என்னென்னு. நீங்கள் அதை கொடுத்துட்டு உள்ளே போயிடுங்க. எனக்கு உள்ளே போகுது, கொஞ்சம் லோடிங் ப்ராப்ளம். அது திருப்பி நான் சொல்கிறேன், அதெல்லாம் லூஸ் மாதிரி நினச்சிப்பீங்க. பரவாயில்ல, நான் சொல்கிறத சொல்லிட்டேன். அப்புறம் உங்கள் இஷ்டம். இப்போ தான் போகுது, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகுது யூடியூப் ஸ்டுடியோ. அதுக்கு முன்னாடி நீங்கள் யூடியூப் ஸ்டுடியோவும் எடுத்து வச்சுக்கோங்க. இது ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை சைன் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கஸ்டம் தம்ப்நெயில்ஸ் வர்றது தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். கொஞ்சம் லேட் லோடிங்காக இருக்குது, அதுதான் பார்த்தேன். நெட்வொர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அதனால தான். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு 1 கொஷின் கேட்க போகிறோம். எந்த நெட்வொர்க் பெஸ்ட், வோடாஃபோனா, ஏர்டெல்லா, ஜியோவா, அதர் எல்ஸ்? எதுக்கெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்துருச்சு. அது கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா கீழே நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். செட்டிங்ஸ் இருக்கும் அட் லாஸ்ட்டில், லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான். லெஃப்ட் ஹேண்ட் சைடு லாஸ்ட் கார்னரில் இருக்கும் செட்டிங்ஸ். அதை கொடுங்க. அதை கொடுத்தீங்கன்னா எங்கள் மேலே வந்து இந்த கீழே இருக்கலாம் பிளாக் பண்ணிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி வரும். அந்த பாக்ஸில் வந்து ஓப்பனிங் வந்தால் ருபீஸ் சேஞ்சஸ், இது மணி சேஞ்சிங்லாம் வரும். ஜெனரல்லேருந்து நம்ம சேனலுக்கு மாற்றிங்கன்னா, சேனலுக்கு போட்டிங்கன்னா இந்த செகண்ட் ஆப்ஷனில் உங்கள் தேர்ட் ஆப்ஷனுக்கு போங்க. தேர்ட் ஆப்ஷன் போனீங்கன்னா நான் ரெண்டுமே எனபிளில் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஃபஸ்ட்டில் இருக்கிறது உங்களுக்கு எப்பவுமே ஆனில் தான் இருக்கும், செகண்டில் இருக்கிறது டிசபிளில் இருக்கும். அது நீங்கள் எனபிள் பண்ணணும். நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஃபஸ்ட்டே பண்ணிட்டனால எனக்கு வந்து அது வரல. எவ்வளோ ட்ரை பண்ண எனக்கு வரலது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மாதிரி வந்துன்னா அதுலேயே நீங்கள் படித்து பாருங்கள். இது கஸ்டம் தம்ப்நெயில்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை கொடுத்துட்டு எனபிள் பண்ணிட்டு சேவ் கொடுத்துருங்க. கீழே சேவ் தெரியும், அந்த சேவ் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோட் அனுப்பிச்சிங்க. வெரிஃபிகேஷன் கோட் வேணும்னு சொல்லிட்டு அதை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு 5 மினிட்ஸில் ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும். அந்த கோடை எடுத்து டைப் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதையும் சேவ் பண்ணுறீங்க. உங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு யூடியூப் ஸ்டுடியோ சைன்ட் ஆகிடும். ஓகே, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.